இப்போ இது ஷார்ப்புங்களா, ஃபுல் ஷார்ப்பு, இது ஊசி மாதிரி அடிக்குங்க. நம்ம ஸ்ப்ரே அதாவது 0 டிகிரி டு 360 டிகிரி வரைக்கும் அந்த ஸ்ப்ரே வருங்க. இதோட போஸ்ட் பாருங்க, டிஸ்டன்ஸ் எவ்வளோ ஃபீட், 20 அடிக்கும் ப்ரெஷர் போகுங்க. இப்போ செங்கிலே நம்ம ஒரு சாம்பிளாக காட்டுறோங்க பாருங்க. எவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணலாம்ண்ணா பைக்குக்கு, ஒரு காருக்கு? ஒரு டூலர்னால் ஒரு 5 நிமிஷம் சார், ஒரு பக்கெட், அதிகபட்சம் 1.5 பக்கெட்டு. கார்னால் 2 பக்கெட் போதுங்க. ஸோ 2 பக்கெட்லேயே முடிச்சிக்கலாம். 2 பக்கெட்டே அதிகம் தான் சார். இந்த ஃபோம் வாஷ் பண்ணுறதுக்காக மெயினாக சர்வீஸ் சென்டரே போகிறோங்க. அதை நம்ம வீட்லேயே பண்ணிக்கலாம் சார். அது இப்போ பாருங்கள், நம்ம ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காது சார். நம்ம பாருங்கள் ஃபுல்லாக வண்டி வாஷ் பண்ணியாச்சு. ஒரு பக்கெட்டில் நம்ம இவ்வளோ மீதியாக இருக்குது. ஹாய் எவ்ரிவன், சவுத் இந்தியன் ஃபுட் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஈரோடு வரைக்கும் வந்திருக்கோம். பழையபாளையம்ங்கிற ஒரு இடத்துல ஒரு குடோனில் இருக்கோம். என்ன குடோன்னு கேட்டிங்கன்னா, கார் வாஷ் பண்ணுற ஒரு ப்ராடக்ட்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதோட ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு கார் வச்சுருக்கோம். ஸோ அதுக்காக வந்து வாஷ் பண்ணக்குள்ளே வெளியில் விட்டோம்னா ஒரு 500 to 600 வரைக்கும் வருது. இதே நாமளே வாஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்குள்ள நெட்டில் சர்ச் பண்ணக்குள்ளே இவங்களோட ப்ராடக்ட் வைஸ் வந்தது. ஸோ இவங்க பார்த்திங்கன்னா ஸ்வாட் அசோசியேட்ஸ்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸு, என்னென்ன ப்ராடக்ட் வச்சுருக்காங்க, அதோட யூஸு, எத்தனை வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு கேரண்டி வாரண்டி கொடுக்குறாங்க, ஸோ அதோட ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். ஆனால் வணக்கம். வணக்கம் சார். உங்கள் பேர் சொல்லுங்கள். சரவண பூபதிங்க. சரவண பூபதி. ஆமாம் சார். உங்களோட இடம் எங்கே இருக்குது, உங்கள் ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக சார். இது ஈரோடு பெருந்து ரோடுங்க. பழையபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் லெஃப்ட் சைடில் உள்ள வந்தீங்கன்னா சுத்தான ஆர்ச்சிங்க. ஆர்ச்சி பக்கத்தில் இது போகிற ரோட்டில் ஒரு 300 மீட்டருங்க. ஸ்வாட் அசோசியேட்ஸ்னு நம்ம கம்பெனி பேருங்க. இது வந்து யூரோஃபன் ஹை ப்ரெஷர் வாஷரும் நம்ம சன் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டும் தயார் பண்ணுறாங்க. அதாவது சன்னுங்கிறது இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டு 25 வருஷமாக கொடுத்துட்ருக்கோம். இந்த ஹை ப்ரெஷர் வாஷர் ஒரு 5 வருஷமாக பண்ணுற யூரோஃபைன் பிராண்ட் நேமில். இது வந்து நம்ம டூலரு, காரு, ஃப்ளோருங்க, மொட்டை மாடி, சிம்டெக்ஸ் டாங்காக இருக்கட்டும், அல்லது வீட்டு டொமஸ்டிக் பர்பஸாக இருந்தாலும் நம்மகிட்ட மிஷின் இருக்குங்க. கமர்ஷியல் பர்பஸ்னாலும் நம்மகிட்ட மிஷின் இருக்குன்னா, நம்ம டிராக்டர், ஜேசிபி இருந்தாலும் நம்மகிட்ட மாடல் இருக்குங்க. இல்லை கோழி பண்ண மாட்டு பண்ண கழுவுறதுனா அதுக்கு தகுந்த மாதிரி மாடல் இருக்குது. லாரி பஸ் கழுவுறவங்களுக்கு இருக்குது. நம்ம சர்வீஸ் சென்டர் வைக்கிறவங்களுக்கு நமக்கு மிஷின் இருக்குது சார். ஆமாம் சார். நான் வந்து உங்களோட வீடியோ பார்த்து தான் வந்தேன். ஓப்பனாக சொல்லிடுறேன். வீடியோவில் கேட்குற கொஸ்டின் என்னென்னா, இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்குறாங்க. அதை பற்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக சார். இதுக்கு முன்னாடி வந்து 6280 கொடுத்தோம். பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது மாடலை கொஞ்சம் அப்டேட் பண்ணுறோங்க. இது 6480ங்க. 6400. ஆமாம் சார். 6480, 8000 ரூபாய் எம்ஆர்பிங்க. நம்ம கடையில் 7 ரூபாய் 700 கிலோ விற்பாங்க. நம்ம தரது 6480 ரூபா. இது வந்து நம்ம அதே மாதிரி விஷயம்னா, இதில் 6480 11 ரூபாயில் இருக்குது, 14 ரூபாயில் இருக்குது, 16500 இருக்குது, 40,000 ரூபாய்க்குள்ள கூட இருக்குங்க. சர்வீஸ் சென்டராக வைக்கிறீங்களுக்கு 40,000 ரூபாய் வரைக்குமே நம்மகிட்ட மாடல் இருக்குது, ரேட் இருக்குது சார். இன்னொன்று என்னென்னா, உங்கள் குடோனுக்கு தான் நான் வந்திருக்கேன் சார். இப்போ நான் ஆஸ் அ கஸ்டமராக வந்து நீங்கள் கூப்பிட்டதுனால சரி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க, ப்ராடக்ட்டை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு கஸ்டமர் உங்ககிட்ட கால் பண்ணி கேட்குறாங்கன்னா, நீங்கள் வாங்க வந்து இப்போ டெஸ்டிங்கில் பார்க்க விடுவீங்களா? கண்டிப்பாக பார்க்கலாம் சார். இதெல்லாம் அவங்களை வந்து பார்த்து ப்ரெஷர் பார்த்து டெமோ பார்த்து திருப்தியாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். அதே மாதிரி விஷயம்னா, இப்போ வர முடியாத கஸ்டமர்லாம் வெளியூரில் இருக்காங்க, வெளி மாநிலத்தில் இருக்காங்க. அது அவங்களாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வேணுனாலும் இது ஈரோடு இதுக்காக வரணும்னு அவசியம் இல்லை. நம்ம கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு கொரியர் அனுப்பி வைக்கிறோம். அந்த கொரியர் காசு கூட நாங்கள் ஃப்ரீயாக தான் பண்ணுறோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பாக்ஸ். ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு கொரியர் அனுப்பக்கூடிய பாக்ஸ். இதோட வெயிட் எவ்வளோ இருக்கும்? இது வெயிட் டோட்டலாக ஒரு 13 கிலோ வருங்க. 13. ஆமாம், 2 HP மோட்டருங்க. இன்சைடு வந்து 13 கிலோ வெயிட் வருங்க. ஸோ இதோட அன்பாக்சிங் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆனால் இது ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கணும். கண்டிப்பாக சார், பார்த்துடலாங்க. இது வந்து யூரோஃபைனில் டொமஸ்டிக் மாடலுங்க. ஒன்லி டொமஸ்டிக்னா வீட்டு யூஸுக்கு. இப்போ வீட்டில் ஒரு 2 கார் இருக்கலாங்க, ஒரு 3-4 டூலர் இருக்கலாம் சார். அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் சார் இந்த மாடல். கைடுங்களா? இது கைட்லைன்ஸ் புக்கு. இது வந்து நம்ம அதுக்கு வீடியோஸ், இது ஃபிட்டிங்ஸ் தேவை. நம்ம வந்து இது வீடியோஸ் வேணாலும் நம்மகிட்ட வாட்ஸ்அப்பில் பண்ணாங்கன்னா வீடியோஸ் எல்லாமே டீட்டெயில் கூட நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். கேரண்டி வாரண்டி இருக்குது. இதுக்கு வந்து 6 month வாரண்டி இருக்குங்க. பட் வந்து நம்ம காப்பர் மோட்டர் தான் இது பண்ணுறதுங்க சார். நம்ம அலுமினியம் மோட்டர் பண்ணுறது இல்லைங்க. அதனால் குவாலிட்டி வைஸும் நல்லாயிருக்கும் சார். லைஃபும் நல்லாயிருக்கும். லைஃப் எத்தனை வருஷம் வரும்? 10 வருஷம் கூட வரும் சார். ஒன்றும் ஆகாதுங்க. டொமஸ்டிக் பர்பஸ் யூஸ் பண்ணால் டெய்லி 1 hour யூஸ் பண்ணாலும் ஒன்றும் ஆகாதுங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா சார், மெயின்டெனன்ஸ் ஒர்க்குன்னா ஒரு 300 மணி நேரம் யூஸ் பண்ணாங்கன்னா உள்ள வால்வு தேய்மானம் ஆகும். தேய்மானம்னா நம்ம மாற்றிக்கிட்டா போதும் சார். இப்போ சர்வீஸ் சென்டர்னா இப்போ தேய்மானம் ஆகுது அப்படி இப்படின்னா எங்கே கொண்டு போகலாம்? அதாவதுங்க லோக்கலில் இருந்தால் கொண்டாந்து கொடுத்தா ரெடி பண்ணி அனுப்பிவிட்ருவோம் சார். எந்த மாநிலத்தில் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலுமே நமக்கு ஈரோடு டெய்லி பார்சலாக இருக்கு இல்லைங்களா, கேபிஎன், எஸ்ஆர்சி, எம்எஸ்எஸ்சி, ஏதோ ஒரு பார்சலில் போட்டாங்கன்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணால் போதும், எடுத்து ரெடி பண்ணி ரிட்டன் அவங்களுக்கு அனுப்பி வச்சிடறோம். ஆனால் சர்வீஸ் சென்டர் அந்தந்த இடத்துல லொக்கேஷன் எதுவும் இல்லைங்களா? இல்லை, லொக்கேஷன் இல்லை சார். இது வந்து நம்ம ஒரு டீலரே இருந்தாலுமே, இப்போ டீலர் டிஸ்ட்ரிபியூட்டரே இருந்தாலும்னா எங்களுக்கு தான் அனுப்புவாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதில் ஓஸ் இருக்குது, ஒரு கன் இருக்குது, நம்ம ஃபோம் பாட்டில் இருக்குது. நம்ம இது மோஸ்ட்லி எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் டேமேஜ் ஆகாதுங்க. இன்கேஸ் நம்ம ஒரு வேளை வண்டி உடஞ்சிருதுங்க, இல்லை நம்ம இதை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு இதை நீங்கள் தனியாக அமௌண்ட் போட்டால் இது தனியாக கூட அனுப்பி வச்சிடறோம். மிஷினில் ஏதாவது ப்ராப்ளம்னாலும் மிஷின் அனுப்பி வச்சாங்கன்னா சிம்பிள் தாங்க. ஏன்னா பார்சலில் ஒரு 100-150 ரூபா வருங்க. போட்டாங்கன்னா 2 நாள் ரெடி பண்ணி ரிட்டன் வந்துடுதுங்க. ஏன்னா அவங்க கரெக்டாக சர்வீஸ் பண்ண தெரிஞ்சாங்கன்னா பிரச்சனை இல்லைங்க, ஸ்பேர்ஸ் கூட அனுப்பி வச்சிருவோம். ஏன்னா பண்ண தெரியாதவங்களா இருந்தால் நமக்கு அனுப்பி வச்சிடலாங்க.
ஓகேண்ணா. ஸோ வாரண்டி கார்டு இதுலேயே இருக்கும், உள்ளே இருக்கும், பார்த்துக்கோங்க. எல்லாருமே கேட்குற கொஸ்டின் என்னென்னா இதுக்கு வாரண்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க. வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. எத்தனை வருஷம்னா? 6 மந்த் கேரண்டி இருக்குங்க. 6 மந்த் கேரண்டி. 6 மந்த் கேரண்டி இருக்குது. 40,000 மிஷின் வரைக்குமே 6 மந்த் கேரண்டி எல்லாமே இருக்குது. ஸோ இதில் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஓவராலாக என்னென்ன இருக்குன்னு பார்த்துலாம். கண்டிப்பாக பார்த்துலாம் சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்லெட் ஓஸ் இருக்குது, இது அவுட்லெட் ஓஸுங்க. அவுட்லெட் ஓஸ் கனெக்ட் பண்ணுற கன் இருக்குது, இந்த கன்னை லென்த் பண்ணுற ராடு இருக்குது. சரிங்களா? இதில் வந்து நம்ம ஃபோம் கண்டெய்னர் வருதுங்க. இப்போ சோப்பு ஆயில் ஷாம்பு இதுதான் மெயினுங்க. இப்போ மெயின் இல்லை சார், நம்ம சர்வீஸ் சென்டர் போனால் ஃபோம் வாஷ் பண்ணுறதுக்காக தான் நம்ம சர்வீஸ் சென்டர் போகிறோம். அதை நம்ம வீட்டிலே பண்ணுறதுனால தான் இந்த ஃபோம் கண்டெய்னர் கொடுத்துட்றோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் இன்லெட் நம்ம ஃபில்டர் இருக்குது, அதாவது பக்கெட்டு, பேரல், ட்ரம்மு, தொட்டி எதெல்லாம் வேணாலும் போட்டுக்கிற மாதிரி தான் இந்த ஃபுட்டோல் வந்துருங்க. இல்லை நம்ம வந்து அதே மாதிரி விஷயம்னா இது பக்கெட், பேரல், ட்ரம் இல்லாமல் நம்ம டேப் லைனே இருக்குது. உங்கள்கிட்ட டேப் இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. இந்த ஓஸை கனெக்ட் பண்ணி டைரெக்டாக டேப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். டேப் இல்லாதவங்க இந்த பக்கெட் பேரில் போட்டுக்கலாம் சார். இழுத்துங்க, சக்ஷன் பவர் இருக்குது. நீங்கள் லோட் எடுக்கிறதுக்கு டைம் எடுக்காது. இந்த டேப்பில் மாட்டிங்கன்னா உடனே சடனாக லோட் ஆகிடுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பக்கெட்டில் போட்டாலும் இழுத்துங்க சார். சும்மா கொஞ்சம் நேரம் 2 செகண்ட் 5 செகண்ட் லேட் ஆகும், அவ்வளோதான் சார். மற்றபடி ஒன்றும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு கனெக்டர் இருக்குது, அதாவதுங்க இந்த மிஷின் இன்லெட் கனெக்ட் பண்ணுற ஃபில்ட்ரு. இதுலேயே ஒரு ஃபில்டர் இருக்குது. இது பக்கெட் பேரில் போடக்குள்ள இது மிஷின் ஃபுட்பால் வந்துடுது, இதில் ஃபில்டர் இருக்குங்க. இது பக்கெட் பேரில் போடாமல் டேப்பில் போடக்குள்ள ஏதாவது பைப் வழியாக ஏதாவது ஒரு பாசமோ டஸ்ட்டோ மண்ணாக இது போச்சுன்னா கூட இதில் மிஷினில் இங்கே உள்ளே நின்றுக்கும். இதில் கனெக்ட் பண்ணக்குள்ளைங்க இதில் நின்றுக்கும். இதில் நம்ம இதை கழட்டிட்டு க்ளீன் பண்ணிட்டு போட்டுக்கலாம் சார். இன்னொரு விஷயம்னா இது அவுட்புட்டுக்கு இது இன்புட் இன்னொரு ஜாயின் பண்ணுற கனெக்டருங்க. இதை போட்டு நம்ம ஜாயின் பண்ணுறதுங்க. இப்போ நம்ம இது எப்படி இருக்குன்னு பார்க்கனாலும் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு பார்த்துலாம். கண்டிப்பாக சார். இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது அவுட்புட் இருக்கு இல்லைங்களா, அவுட்புட்டு நம்ம ஹைட்ராலிக் ஓஸ் வருது இல்லைங்களா, இதை வந்து நம்ம ரொம்ப ஈஸி தான் ஃபிட்டிங் பண்ணுறது. இது மிஷினோட கீழ்ப்பகுதி இன்லெட்டுங்க, மேல் பகுதி கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறது அவுட்லெட்டுங்க சார். இது அவுட்லெட் பாருங்கள், இது நீங்கள் ஆப்போசிட் டைரெக்ஷனில் போட்டாலும் ஃபிட் ஆகாது, டைட் ஆகாது. பாருங்க இந்த ஓஸை சொருவிங்க, இந்த த்ரெட் மர டைப் இருக்குங்களா, இதை போட்டு டைட் பண்ணிங்கன்னா டைட் ஆகிடுங்க சார். இந்த ஓஸ் வந்து டேமேஜ் ஆகலாம். ஹைட்ராலிக் ஓஸ் சார், சில்வர் பிளேட் ஓஸுங்க, ரப்பர் ஓஸ். ரிக்கோண்டிக்கெலாம் நம்ம இது ஹேர் ஓஸ் யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இது அவ்வளோ சீக்கிரம் இது டேமேஜே ஆகாது சார். இது வந்து ஒரு பக்கம் மிஷினோட பகுதி ஜாயின் பண்ணிட்டோம், இன்னொரு பக்கம் வந்து கன்னோட அடிப்பகுதிங்க. இந்த ஓஸோட லென்த் எவ்வளோ வருது? ஓஸ் வந்து 6 மீட்டர் வந்துடுங்க சார், 21 அடி வந்துடும். ஆமாங்க, முதல்ல 5 மீட்டர் கொடுத்தோம். ஒரு சில பேர் இந்த ஹையர் அண்ட் எக்ஸ்வி மாடலாக இருக்குங்க, கார் லென்த்தாக இருக்குது, எனக்கு ஃப்ளோர் பெருசாக இருக்குன்னு சொல்லலாம், இது 6 மீட்டர் பண்ணிட்டோம். அப்படின்னு ஒரு 6 மீட்டர் வேணாலும் அது வாங்கி போட்டுக்கலாம் சார், ஜாயின் பண்ணிக்கலாம். அது நம்மகிட்டே கிடைக்குது. அதனால் இது வந்து வீட்டில் 2 வீலர் காருக்கு, ஃப்ளோருக்கு எல்லாமே இப்போ 1-2 ஆட்டோ இருந்தாலும் இது போதுங்க. நம்ம கார் வாஷு, பைக் வாஷு இதுக்கு எல்லாமே யூஸ் ஆகுதுண்ணா இது. பட் ஆனால் அந்த பண்ணைங்களுக்குன்னு உங்கள்கிட்ட லீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்களா? பண்ணைங்களுக்கு நான் கண்டிப்பாக நிறைய பண்ணைகள் கொடுத்துருங்க சார். இது வந்து இப்போ ஒரு 1 ஹவர் யூஸ் பண்ணுற பண்ணைகளுக்கு இது போதும் சார். இப்போ சின்னதாக ஒரு 10 மாடு 15 மாடுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இப்போ நம்ம ஒரு பெரிய அளவுக்கு வேணும், ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு 11 ரூபா மாடல் கொடுக்குறோம். நம்ம 5 மணி நேரம் 6 மணி நேரம் யூஸ் பண்ண மாதிரி தான் 16,500 கொடுத்துட்றாங்க. அது 2.3 HP மோட்ரு. அது மாதிரி 40 எனக்கு இல்லைங்க, ஒரு 10 மணி நேரம் கூட யூஸ் பண்ண பெரிய அளவுக்கு செட் இருக்குது, பெரிய அளவுக்கு பண்ண இருக்குது அப்படின்னா அந்த 40,000 மிஷின் நல்லா இருக்கும் சார். இன்லெட் ஃபில்டர் ஃபஸ்ட்டு இது ஃபிட் பண்ணிட்டோம், டைட் பண்ணிவிட்டு இது அந்த மிஷினோட நம்ம சிலிண்டர் லாக் கொடுக்குறோம் இல்லைங்களா, இந்த ஓஸில் கனெக்ட் பண்ணி வச்சு அப்படி லாக் பண்ணி வச்சு அழுத்தினீங்கன்னா லாக் ஆகிடும். இன்னொரு பகுதி வந்து மிஷினோட பக்கெட், பேரல், ட்ரம் போடக்குள்ள இதை போட்டு இழுத்துக்கிறதுங்க. டேப் இல்லை, இது நம்மகிட்ட ரன்னிங் டேப் இருந்துச்சுன்னா இந்த ஃபில்டரை கழட்டிட்டு நம்மகிட்ட இது ஜாயிண்ட் கொடுக்குறோம் இல்லைங்களா, ஜாயிண்ட் போட்டு இதை மாட்டிக்கலாம் சார். நீங்கள் சும்மா அப்படியே போட்ட முன்னாடி உள்ளே போட்டாலும் இழுத்துக்குங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார். இப்போ மேக்ஸிமம் இப்போ ஒரு இது எவ்வளோ நேரம் வரைக்கும் ஓடணும்? 1 ஹவர் டெய்லி கண்டினியூ ரன் பண்ணலாம் சார். ஹீட் ஆகுமா? ஒன்றும் ஆகாதுங்க. 1 ஹவர் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம் சார். எவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணலாம்ண்ணா பைக்குக்கு, ஒரு காருக்கு? ஒரு 2 வீலர்னா ஒரு 5 நிமிஷம் சார், ஒரு பக்கெட், அதிகபட்சம் 1.5 பக்கெட்டு. கார்னா 2 பக்கெட் போதுங்க. ஸோ 2 பக்கெட்லேயே முடிச்சிக்கலாம். 2 பக்கெட்டே அதிகம் தான் சார், ஒரு பக்கெட்டு 1.5 பக்கெட்லேயே முடிச்சிக்கலாம் சார். அதனால் தண்ணி செலவு கம்மியாக எடுக்கும். நமக்கு மெயின் விஷயம்னா ஆயில் பாச மண்ணெல்லாம் வந்து கிளியராக நல்லா எடுத்துருங்க சார் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னை லென்த் பண்ணுறதுக்கு எக்ஸ்டென்ஷன் ராடு கொடுக்குறோம். இது வந்து நமக்கு இது நார்மலாக இப்போ ஷார்ட் கன், இப்போ ஏசி மெக்கானிக்கலாக இருக்காங்கன்னா உள்ள ஏசிக்கு பேனல், அவுட்ரு பேனல் வருது இல்லைங்களா, உள்ளட்டு க்ளீன் பண்ணுறது இந்த லென்த்து இது இந்த கன்னே போதுமானது. நம்ம வந்து காருக்கு இது கழுவுறோம்னா நம்ம லென்த் ராடு உங்களுக்கு கொடுத்துறோம் இல்லைங்களா. இது வந்து முதல்ல 10 சென்டிமீட்டர் கொடுத்தோம், இது 30 சென்டிமீட்டர் பண்ணிட்டோம். இந்த மாதிரி லென்த்து வந்துடுதுங்க. நம்ம ரொம்ப கெட்ட போடணும்னு அவசியம் கிடையாதுங்க. லென்த் த்ரெட் போட்டு பர்மனெண்ட்டாக வச்சுக்கலாம் சார். அதே மாதிரி விஷயம்னா இது சோப்பு இல்லை ஷாம்பு ஊற்றக்குள்ள லிக்விட் உள்ளே ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டுங்க இந்த கன்னில் அட்டாச் பண்ணிக்கலாம் சார். லிக்விட் என்ன லிக்விட் யூஸ் பண்ணணும் சார்? தலைக்கு போகிற ஷாம்பு கூட 1 ஷாம்பு கூட போடலாம் சார். ஒரு 2 ஷாம்பு 3 ஷாம்பு போட்டுக்கலாம். இல்லைன்னா கடையில் நம்ம எல்லாமே சோப் ஆயில், ஃபோம் வாஷ் பண்ணுற லிக்விட்னு எல்லாமே கடையில் கிடைக்குது, அது வாங்கி உள்ளே ஊற்றிக்கலாம் சார். நம்ம உள்ள கொஞ்சமாக ஊற்றி மீதி தண்ணி 3/4 பாட்டில் இருக்குது, தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் கேப் போட்டுக்கலாம் சார், அந்த நுரத்தை தெரியறதுக்காக வேண்டி.
சரிங்களா. அது நம்ம எந்த கம்பெனி, இன்றைக்கி நிறைய கம்பெனி இருக்குதுங்க, சோப் ஆயில், கார் ஷாம்பு, அந்த மாதிரி நிறைய இருக்குது. எது வேணாலும் நம்ம ஊற்றிக்கலாம் சார், ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஸோ இந்த லிக்விட் ப்ராடக்ட்டில் மட்டும் இது கனெக்ட் பண்ணணும் இல்லைங்க சார், இது வந்து நம்ம கன்னை லென்த் பண்ணுற ராடுங்க. இது நம்ம கன்று இது இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், இல்லைனாலும் இதை கழட்டி வச்சுட்டாலும் நம்ம அந்த இது எல்லாமே ஒர்க் பண்ணலாம். ப்ரெஷரும் வாட்டரும் ப்ரெஷர் வருங்க, கன்னும் போட்டுக்கலாம். அடியில் ஏதாவது யூஸ் பண்ணுறது அண்டர் சேஸ்லாம் அடிச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு லென்த் ராடு வந்துடுதுங்க. நம்ம அடியில் விட்டு குமிஞ்சு பண்ணுறத வேண்டிய வச்சுக்கோங்க, அதுக்கு தான் லென்த் ராடு கொடுத்துறோம் சார். மெயின் மோட்டருங்க. மோட்டரில் பார்த்தீங்கன்னா அவுட்ரு பாடி வந்து அலுமினியம் பாடி வருங்க, உள்ளே வந்து காப்பர் மோட்டர் வருதுங்க. பாடி மட்டும் அலுமினியங்க, மேலே கவர் வந்து பிளாஸ்டிக் கவருங்க. இது எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும் சார். அது எல்லாமே காப்பர்லேயே இண்டக்ஷன் மோட்டருங்க. இது வைண்டட் மோட்டர் நல்லா இருக்கும் சார், எந்த பிரச்சனையும் வராதுங்க. ஓகே, நான் இப்போ டெஸ்டிங் பார்த்துலாம் இது எப்படி ஒர்க் ஆகுது, என்ன எப்படி யூஸ் பண்ணுறாங்கிறத மெத்தட் பார்த்து அன்பாக்சிங் வீடியோ பார்த்தா அடுத்தது வந்து நம்மளுக்காக செட்டப் பண்ணிட்டு இருக்காரு. க்ளீன் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம் வாங்க. அப்படியே பின்னாடி இவ்வளோ தூரம் லென்த் வருது. ஆமாம், 6 மீட்டர் 21 அடி வந்துடும். 21 அடி. ஆமாம், 20 அடி குறையாம. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 21 அடி, அதாவது 6 மீட்ரு வருங்க. நல்லா லென்த்தாகவே இருக்குது. ஓகேண்ணா, இது வந்து நம்ம ஃப்ளக்கில் போட்டுக்கிறோம் சார். இது வந்து கரண்ட்டுங்க, பவரில் தான் கம்பல்சரி ஒர்க் ஆகும். பேட்டரி இன்வெர்ட்டர்லாம் ஒர்க் ஆகாது. ஜென்ரேட்டர் இருந்தால் ஜென்ரேட்டரில் போட்டுக்கலாங்க. அதாவது 2 HP மோட்டர் இல்லைங்களா, 2 HPக்கு ஒன்றான ஜென்ரேட்டர் இருந்தால் போட்டுக்கலாங்க. மற்றபடி நார்மல் கரண்ட்டில் தான் ஒர்க் ஆகுறதுங்க. கரண்ட்டில் ஃப்ளக்கில் போட்டு இது ஆன் பண்ணிக்கலாம் சார். பிளக் பாயிண்ட் வந்து இப்போ எவ்வளோ மீட்டர் வரணும்? இது 3 மீட்டர் வந்துடும் சார். இது நார்மல், இது 2 பின் ஃப்ளக் தான். இது நம்ம தேவைன்னா ஜங்ஷன் பாக்ஸ் கூட போட்டுக்கலாம், கொஞ்சம் ஹெவி பாக்ஸ் கூட போட்டுக்கலாம் சார். ஸோ இப்போ ஒரு பக்கெட் தண்ணியில் வந்து பைக் கழுவு போகிறோங்களா? கண்டிப்பாக சார், ஒரு பக்கெட்டில் கழுவலாம். இப்போ நம்மகிட்ட ரன்னிங் டேப் இருந்தால் டேப்லேயும் ஜாயின் பண்ணலாம் சார். டேப் இல்லைன்னா நம்ம பக்கெட், பேரில், ட்ரம், தொட்டி எதில் இருந்தாலும் நம்ம இழுத்துக்கலாம் சார். சக்ஷன் பவர் இருக்குது. ஓகே, நம்ம பக்கெட்டில் போட்டிருக்கோங்க. பக்கெட்டில் நம்ம 2 மீட்டர் ஓஸ் கொடுத்துருக்கோம், மிஷினில் ஜாயின் பண்ணி அவுட்புட் போட்டிருக்கோம். இப்போ போட்ட உடனே போட்டு ஒரு 2 செகண்ட் அழுத்தி போச்சுன்னா லோட் ஆகிடுங்க. லோட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு அதுக்கு மேலே ப்ரெஷர் பாருங்க அடிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கன்னோட நாசில் அட்ஜஸ்ட் பண்ணால் ஸ்ப்ரே மாதிரி வருங்க. இது ஷார்ப்பாக வேணாலும் ஷார்ப்பாக வச்சுக்கலாங்க. இது எந்த கல்லை அழுத்தி பிடிச்சிட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அட்ஜஸ்ட் அழுத்தி பிடிச்சிக்கோங்க பாருங்கடா. இப்போ இது ஷார்ப்புங்களா, ஃபுல் ஷார்ப்பு. இது ஊசி மாதிரி அடிக்குங்க. நம்ம ஸ்ப்ரே அதாவது 0 டிகிரி to 360 டிகிரி வரைக்கும் இந்த ஸ்ப்ரே வருங்க. எந்த அளவுக்குனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது வந்து நாசிலே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. சரி, இப்போ இன்னொன்றுனா ரெகுலராக இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். ஒரு இந்த மாதிரி மிஷின் வந்துச்சுன்னா டெய்லி வாஷ் பண்ணுறவங்களும் இருக்காங்க, வீக்லி ஒன்ஸ் வாஷ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இதனால் பெயிண்ட் உரியுமா? பெயிண்டில் எதுவுமே உரியாதுங்க. அதாவது பெயிண்ட் எடுக்கிறதுக்கு தனி மிஷின் இருக்குது. அதெல்லாம் 200 பாருக்கு மேலே போனாத, ஒரிஜினல் 200 பாருக்கு மேலே அதுதான் பெயிண்ட் எடுக்கிறதுக்குன்னு இருக்கிறது. இது வந்து வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு தான் இந்த ப்ரெஷர் கொடுக்குறதுங்க. ஆனால் இப்போ எல்லாரும் உங்ககிட்ட கேட்குறது கமெண்ட்ஸில் வந்து ஃபோர்ஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சார், அதை பற்றி அதுக்கு தான் இப்போ பாருங்க, இப்போ செங்கலே நம்ம ஒரு சாம்பிளாக காட்டுறேங்க பாருங்க. அதாவதுங்க இப்போ நம்ம செங்கல் இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஓட்ட போட்டிருக்குன்னு. அதாவது ரொம்ப ஷார்ப்பாக வச்சு ரொம்ப கிட்ட போனாதாங்க இந்த மாதிரி ரொம்ப ஓவர் ப்ரெஷர் வருங்க. அது வந்து அதுக்கு தான் சொன்னாங்களே, நம்ம டிஸ்டன்ஸ் தூரம் வச்சு தான் அடிக்க போகிறோங்க. அதனால் அது ஸ்ப்ரே பாடிக்கு வந்து ஸ்ப்ரே மாதிரி வச்சுக்கிறோங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. அந்த இதுக்குன்னா ஃபோர்ஸ் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் ஒரு காட்டிருக்கேன் சார். அடித்து பார்த்தலாம் சார். ஃபஸ்ட்டு லைட்டாக அடிச்சு விட்டுங்க, ஒரு 2 நிமிஷம். இது நம்ம சோப் ஆயில்ஸ் கொடுக்கணும்ல, சோப் ஆயில், ஷாம்பு ஊற்றி ஒரு லைட்டாக அடிச்சு விட்டு மறுபடியும் வாட்டர் வாஷ் பண்ணிங்கன்னா வண்டி பல ஆகிடுங்க சார். இதோட ஃபோர்ஸ் பாருங்க, டிஸ்டன்ஸ் எவ்வளோ மீட்டர், 20 அடிக்குலாம் ப்ரெஷர் போகுங்க. இப்போ கார்டன் இருக்குங்களா, செடிகள்லாம் இருக்குங்களா, வீட்டை சுற்றி கார்டன் இருக்கும், தென்னை மரம், மாமரம், புளி மரம், நிறைய செடிகள் இருக்குது. ஃப்ளவர்ஸ் மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. நம்ம மருந்து கலந்து ஃபெர்டிலைசர் வச்சுங்க, பக்கெட்டில் கலந்து மிக்ஸ் பண்ணிட்டு அடிச்சிங்கன்னா ப்ரெஷர் எல்லாமே நம்ம அது. ஆமாம், நம்ம செடிக்கு இது வாஷ் பண்ணுறது மட்டும் கிடையாதுங்க, செடிக்கு மருந்து அடிச்சிக்கலாங்க. மருந்து அடிச்சிக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்குனாலும் நம்ம ஸ்ப்ரே வச்சுக்கலாம், எந்த அளவுக்குனாலும் ஷார்ப் வச்சுக்கலாங்க. நம்ம கிட்டக்க இருந்துச்சுன்னு கை வச்சாலும் ஒன்றாகாதுங்க. நம்ம ஷார்ப்பாக வைக்கிறது தான் ஃபோர்ஸ் அதிகம் வருதுங்க. அதனால் கொஞ்சம் ரொம்ப கை வைக்க முடியாத அளவுக்கு இருக்கும். பத்திரமா இருக்கும். ஆமாம் சார், ஒன்றும் ரொம்பலாம் ஓட்டப்படாதுங்க, கையெல்லாம் ஓட்டப்படாது. பட் ஃபோர்ஸ் நல்லா ஃபோர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் சார். ஸோ வழக்கமாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா இந்தமாதிரி கன்னெல்லாம் பார்த்தா விளையாடணும்னு தோணும். அவங்களுக்காக சேஃப் லாக்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல இருக்குது. ஸோ இதை போட்டுட்டிங்கன்னா அவங்களால அழுத்த முடியாது, அவங்களுக்கு தெரியாத வரைக்கும். ஸோ இதை சொல்லிட்டிங்கன்னா, இதை அழுத்திட்டிங்கன்னா அந்த எந்த பிரச்சனையும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஆகாது. ஏன்னா இது நம்ம ஷார்ப்பாக வைக்கக்குள்ளே அந்தளவுக்கு ஃபோர்ஸ் இருக்கும். குழந்தைங்க கைனா பிஞ்சு கை தான். ஸோ டக்குன்னு வச்சாங்க, ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம தான் கஷ்டப்படணும். அதுக்காக வந்து இந்த ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக சேஃப்டி லாக் மட்டும் வச்சுருக்காங்க. இது தான் கடையிலேயே நம்ம இது எல்லா கடையிலையுமே கிடைக்குதுங்க. சோப்பு, ஷாம்பு, லிக்விட் ஐட்டம் எல்லாமே கடையிலே கிடைக்குதுங்க. இது ஒரு எவ்வளோ எம்எல் வந்து யூஸ் பண்ணலாம்? அதாவதுங்க இப்போ இந்த பாட்டிலில் ஒரு 1/4 பாட்டில், அதாவது ஒரு மினிமம் ஒரு 3-4 ஷாம்பு அளவு ஊற்றிட்டு மீதி தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க. காலுக்கு வந்து முக்கால் வந்து தண்ணி ஊற்றிடும். கொஞ்சம் கேப் இருந்துச்சுன்னா அந்த நுர வரதுக்காக. இன்னொரு விஷயம், அந்த கன்னோட நாசில் வந்து நம்ம ஸ்ப்ரே மாதிரி வச்சுக்கணுங்க. ஸ்ப்ரே மாதிரி வச்சுக்கொள்ள தான் அந்த ஃபோர்ஸ் அந்த ஸ்ப்ரே ஆகும். ஷார்ப்பாக வைக்கிற மாதிரி வைக்க வேண்டாங்க. வச்சுட்டு பாருங்க, படிக்கலாம். ஸோ காருக்கு இந்த அளவு தான்.
காரு டூ இப்போ இந்த ஃபோம் வாஷ் பண்ணுறதுக்காக மெயினாக சர்வீஸ் சென்டரே போகிறோங்க. அதை நம்ம வீட்லேயே பண்ணிக்கலாம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோப்பு ஆயில் ஷாம்பு ஊற்றி பாருங்க அடிக்குள்ள வண்டி ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் ஊற வச்சிட்டிங்கன்னா வண்டி பளபளன்னு ஆகிடுங்க. மறுபடி வாட்டர் வாஷ் பண்ணிங்கன்னா வண்டி இன்னும் பிரமாதமாக இருக்கும் சார். அது கை வச்சு தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் சார். வாட்டர் அடிக்கிறது பார்த்துலாங்க. நம்ம ஸ்ப்ரே வேணாலும் ஸ்ப்ரே வச்சுக்கலாம் சார், ஷார்ப் பண்ணாலும் ஷார்ப் வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள் நம்ம ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காது சார். நம்ம பாருங்கள் ஃபுல்லாக வண்டி வாஷ் பண்ணியாச்சு. ஒரு பக்கெட்டில் நம்ம இவ்வளோ மீதியாக இருக்குது. நம்ம சொல்கிறது மேக்ஸிமம் 1.5 பக்கெட்டுங்க சார். அதிகபட்சம் ரொம்ப ஆயில் பசம் மண் டஸ்ட் இருந்தாலும் நமக்கு தண்ணி செலவு ரொம்ப கம்மிங்க சார். மெயின் விஷயம் என்ன சார், நம்ம வண்டி கழுவுறது வந்து கையில் தேய்க்கக்குள்ளே நமக்கு வந்து அந்த பிசுறு இதெல்லாம் இருக்குல்ல கையில் தேய்ச்சிடுங்க. நம்ம ஒன்று இன்ஜினியர்லாம் போய் உள்ளே வச்சு க்ளீன் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்காக தான் சர்வீஸ் சென்டரே போகிறதுங்க நம்ம பண்ணுறது. அதை வீட்லேயே பண்ணிக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா சார், நம்ம போய் டைமிங் கொடுக்கணும். அவங்களுக்கு அந்த நம்ம டைம் கிடைக்காது. அவங்களுக்கு போனால் 1/2 மணி நேரம் 1 மணி நேரம் வம்பாங்க, இல்லை மதியம் வம்பாங்க. நம்ம வேணுங்கிறப்ப எப்போ வேணாலும் சரி. இப்போ மழை பெய்யுதுங்களா, வண்டி வெளியில் போய்ட்டுறோமா, மழை சேராகுதா, ஒரு அடிச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் அடிச்சுட்டா போதுங்க. நம்ம ரெகுலராக வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷம் தான் அது டைமிங்கே சார். இப்போ நம்ம ஃபோம் வாஷ் அடிச்சுங்க. ஃபோம் வாஷ் அடிச்சுட்டு இப்போ நம்ம வாட்டர் வாஷ் அடிக்க போகிறோம். ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு மறுபடியும் அடிச்சிங்கன்னா வண்டி பளபளலாம் ஆகிடுங்க. பாருங்க கோப்பாயில் அடிச்சு விட்டு நம்ம க்ளீன் பண்ணக்குள்ளே நம்ம ஒரு மேலேருந்து அடிச்சுன்னா நல்லா ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும் சார். அதாவது டூவீலராக இருக்கட்டும் காராக இருக்கட்டும் சார். நம்ம லாரி கழுவுற இடத்துல 5 HP மோட்டர் போட்டு லாரி கழுவுறாங்க இல்லைங்களா, அதில் தான் நம்ம டூவீலரே கழுவ முடியுங்க. நிறைய பேர் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா ரொம்ப கம்மின்னா ப்ரெஷரில் வராதுங்க. அதாவது லாரியாக இருக்கட்டும் டூவீலராக இருக்கட்டும் காராக இருக்கட்டுங்க, வெறும் சைக்கிள் கழுவுற கம்பெனி கூட கொடுக்குறோம் சார். நம்ம எதாவது ப்ரெஷர் இல்லைன்னா எதுவுமே கழுவ முடியாதுங்க. இது வந்து ஹை ப்ரெஷர் வாஷருங்க. இது வந்து 135 bar ப்ரெஷர் இருக்குது. ப்ரெஷர் வந்து ஹெவி ப்ரெஷர் தாங்க, நல்லாயிருக்கும், ஈஸியாக க்ளீன் ஆகும், கையை வைக்க தேவையில்ல. மெயின் விஷயம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாமளே கார் வாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கையில் பிடிச்சி நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஈஸியாக இருக்குது. 10 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம கார் வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் தான். ஃபஸ்ட்டு வாஷ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக வாஷ் பண்ணிடுறாங்க வாட்டர் வச்சு. அதுக்கப்புறம் லிக்விட் நம்மளுக்கு தகுந்த மாதிரி வீட்டில் ஷாம்பு இருந்தாலும் சரி, இல்லை அவங்க ஒரு லிக்விட் சொல்கிறாங்க, அந்த லிக்விட் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கனாலும் சரி, அந்தமாரி பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக நம்ம கார் வந்து வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க லிக்விட் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த லிக்விட் மூலமாக வாஷ் பண்ணிவிட்டு 3வது வாஷ் தண்ணியில். லிக்விட் வந்து செப்பரேட்டாக நம்ம கடையில் வாங்கிக்கணும், இல்லை ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம் நீங்கள். இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா நான் கார் வாஷ் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம், மிஞ்சி போனால் ஒரு 15 நிமிஷம், அவ்வளோதான். ஸோ ஃபுல் காருமே நான் வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. ஈவன் வந்து இதோட தண்ணியோட செலவு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பக்கெட்டு தான். 2 பக்கெட்லேயே நான் ஃபுல்லாக வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ கார் கழுவுறதுலேருந்து எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. மிஷின் வந்து அன்பாக்சிங் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பழையபாளையம் சொல்லிட்டு ஈரோடில் இருக்குது. இவங்ககிட்ட நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதாலும் பண்ணலாம், இல்லை நம்ம வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக நீங்கள் ஜஸ்ட் ஹாய் சொன்னீங்கன்னா அவங்க ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்து அனுப்பிடுறாங்க. இவங்களோட மிஷின் வந்து மொத்தம் டோட்டலாக 5 வேரியன்ட் இருக்குது. சன் இன்ஸ்டன்ட் சொல்லிட்டு ஒரு ஹீட்டர்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க, அதுவும் பண்ணிகிட்ருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை போடுறேன். ஸோ இந்த வீடியோவில் கார் வாஷ் வந்து ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு தெரிவிங்க. இந்த மாதிரி வீடியோ இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.